ஹரே கிருஷ்ணா வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பகவத்கீதா செஷன். நம்ம இன்னைக்கு வந்து 7வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். அதாவது பக்தி யோகா காம்போனண்ட்குள்ளே போக போகிறோம். 7லேருந்து 12 வரையும் பார்த்தீங்கன்னா பக்தி யோகத்தை பற்றி சொல்லி கொடுக்க போகிறாரு பகவான் கிருஷ்ணர். அதை தெரிஞ்சுக்கலாம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे भाषातेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः हरन्तैस्तोहै अभद्राणि विदुनोति सुकृत्सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्रीकृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. हरे कृष्णा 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 हरे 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 राम ராம ராமா ஹரே ஹரே. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. இனிய காலை வணக்கம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, கமலா மாதாஜி. कृष्ण माता जी हरे कृष्णा. ஹரே हाँ हाँ மாதாஜி. மாதாஜி கொஞ்சம் மெசேஜ் போடுங்க மாதாஜி. குரூப்லயும் கொஞ்சம் போட்டாச்சு பர்சனல் மாதாஜி. போட்டுட்டேன் குரூப்ல போட்டுட்டேன். குரூப்ல அப்புறம் பர்சனலாம் கொஞ்சம் போட்டு விடுங்க மாதாஜி. ஸோ பார்த்து பர்சனலா போட்டுட்டேன் மாதாஜி. ஹரி போல் யார்கிட்ட மாதாஜி. எல்லாரோட நம்பர் இல்லையே. எல்லாரோட நம்பர் யாரும் நம்பரே கொடுக்க மாட்டேங்க. நம்பர் கொடுத்தா பேர் கொடுக்க மாட்டேங்க. எனக்கு யாரோட நம்பர் தெரியுமோ அவளுக்கு மெசேஜ் போட்டாச்சு. இல்லையா? சரி. குரூப்ல இருக்கு பாருங்க. ஓகே. குரூப்ல நம்பர் இருக்கு மாதாஜி. பேர் இல்ல. யாரோட பேரு யாரோட தெரியுங்க நம்பர் இருக்கு. யாரு தெரியாது, பேர் தெரியாது. இப்ப எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு பேருக்கு தான் நான் போட்டுருக்கேன்.
இல்ல யாரோட ஜென்ரல். நம்பருக்கும் இல்ல அனுப்புறேன். அப்படி இல்ல மாதாஜி. ஜென்ரல் ஒரு ஃபார்மேட் மெசேஜ் மாதிரி போட்டுருங்க. ப்ளீஸ் டூ ஜாயின் த செஷன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டா கொஞ்சம் சென்சிட்டைஸ் ஆகியாவது வராங்களான்னு பார்க்கலாம். ஓகேங்களா? நான் காத்தாலே போட்டுடுறேன். நம்ம ஜாயின் பண்ண கிளாஸஸ் அபவுட் டு பிகின் குரூப்ல போட்டிருக்கேன் நான். அதான் போட்டுட்டு குரூப் எவ்ரிடே. அவளுக்கும் நான் போடுறேன். யாருக்கு நம்பர் தெரியுதோ அவ நம்பர் போட்டுடுறது. ம். சரிங்க. அதுதான். ஓகே. நம்பரே இல்லைன்னா எனக்கு யாருக்கும் போட முடியாது. ம். அடுத்த நம்பர் யாரோ கொடுத்துருக்கா, அவளுக்கு பேர் கிடையாது. சரிங்க மாதாஜி. ஓகே. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு ஏழாவது அத்தியாயம் பார்க்க போறோம். அதனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா ஞான விஞ்ஞான யோகம், முழுமையான அறிவு. ஓகே. ஸோ நேத்து என்ன பார்த்தோன்றதை வந்து ஃபாஸ்டா ஒரு முறை ரீகேப் பண்ணிக்கலாம். நேத்து ஆறாவது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகத்தை பார்த்தோம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகம்னா என்னன்னு பார்த்தோம். 8 அங்கங்கள் கொண்டது அஷ்டாங்க யோகா. யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகார, ஆஹ், அதுக்கு அடுத்தது தாரணை, தியானம், சமாதி, இல்லையா? இந்த 8 அங்கங்களை கொண்டதான் அஷ்டாங்க யோகா. இது யோகிகள் பண்றாங்க. ஆனா இது எல்லாராலும் பண்ண முடியாது. ஏன்னா மனசு வந்து ரொம்ப சஞ்சலமானதுன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றார். நான் வேணும்னா காற்று வேணும்னாலும் அடக்குறேன், என்னால மனசை அடக்க முடியாதுன்னு சொல்றாரு. அதுக்கு என்ன தீர்வு சொல்றாரு கிருஷ்ணர்? பார்த்தீங்கன்னா அப்பியாசேன கௌந்தேயான்னு சொல்றார். ஓகேவா? அதாவது பயிற்சினாலும் வைராகியத்தினாலும் நீ பண்ணலாம் முடியும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுல சரிப்பா, இது மாதிரி யோகம் பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க கொஞ்ச நாள் பண்ணி வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உயர்ந்த செல்வந்தர் குடும்பத்திலயும் பிராமண உயர்ந்த குலத்திலயும் பிறப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இல்ல நிறைய நாள் கழிச்சு நிறைய நாள் பயிற்சி பண்ணி அதுக்கு பிறகு விழுந்துட்டாங்கன்னா அவங்களோட நிலைமை என்னன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது உயர்ந்த கோஸ்வாமிகள் அந்த மாதிரி குடும்பத்துல பிறப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? அதுக்கு அடுத்தது இதனுடைய அத்தியாயத்திலோட கடைசியில என்ன சொல்றாங்க? யுக்த மனோமதக. இந்த யோகத்துல வந்து எது சிறந்த யோகம்னு பாத்தீங்கன்னா பக்தி யோகம் தான் சிறந்ததுன்றது வந்து நேத்து பார்த்தோம் இல்லையா? அந்த அத்தியாயத்தின் கடைசியில ஹரே கிருஷ்ணா, எக்ஸ்கியூஸ் மீ, அதுதான் வந்து கன்க்ளூட் பண்றாங்க இல்லையா? ஸோ ஸோ இந்த பக்தி யோகம் மூலமா நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய புலன்களை வந்து நம்மளுடைய புலன்களை திருப்தி பண்றதை விட கிருஷ்ணருடைய திருப்திக்கோசம் நம்ம அவருக்கு சேவை செய்யணுன்றதை நம்ம பார்த்தோம். நேற்று என்ன ஸ்டோரி பார்த்தோம்? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? இந்த பக்தி யோகத்துக்கு வந்து இந்த கலியுகத்துல வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். ஸோ அதாவது என்ன அதுக்கு பொருள்? ராதாராணி எனக்கும் ஒரு வாய்ப்பை கொடுங்க, கிருஷ்ணருக்கு நம்ம சேவை பண்ணணும்னு சொல்லிட்டு இல்லையா? அது மாதிரி அந்த பாவனையோட நம்ம வந்து பக்தி பண்ணணுன்றத பார்த்தோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. என்ன ஸ்டோரி பார்த்தோம் ஞாபகம் இருக்குங்களா? அப்புறம் இந்த வேதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா உபநிஷத்துலயும் சரி, ஸ்ரீமத் பாகவதத்திலயும் சைத்தன்ய சரித்தாமிர்தத்திலயும் வந்து என்ன டாக்குமெண்ட் பார்த்தோம்? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான் இந்த கலியுகத்தோட தர்மன்றதை பார்த்தோம் இல்லையா? கலியுகத்துக்கு வந்து இந்த சங்கீர்த்தன யக்ஞம் தான் வந்து பிரிஸ்கிரைப்டுன்றதை நம்ம பார்த்தோம். அதனால வந்து எல்லாரும் வந்து நாம ஜபம் பண்ணணும்ன்றத பார்த்தோம். அந்த நாமத்துல கடவுள் வந்து பல பெயர்கள் இருந்தாலும் கிருஷ்ணான்ற பெயர்ல வந்து எல்லா விதமான சக்திகளை வச்சிருக்காருன்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆல் அட்ராக்டிவ் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது பாயிண்ட் சொல்றீங்களா நேத்து கிளாஸ் இது? சரி. நம்ம இன்னைக்கு அத்தியாயத்துக்குள்ள போலாம். இன்னைக்கு அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 25 ஸ்லோகங்கள் இருக்கு. அதை வந்து நாலா பிரிச்சிருக்காங்க. முதல் 3 ஸ்லோகத்துல வந்து கிருஷ்ணரை பற்றி அறிவின் மகிமை பத்தி சொல்றாங்க. அதாவது அதுல எது வந்து கீவேர்ட்ஸ்னு பாத்தீங்கன்னா கஷின்மா வேதி தத்வதக. அதுக்கு அடுத்து 4ல இருந்து 12 வரையும் பாத்தீங்கன்னா பிரகிருதிம் வித்திமே பராம். பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றி அறிவு. ஃபர்ஸ்ட் கிருஷ்ணருடைய அறிவின் மகிமையை தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு அடுத்தது அவருடைய ஆற்றலை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அவங்க கிட்ட என்ன பண்ண முடியும்? சரணாகதி அடைய முடியும். அது வந்து 13ல இருந்து 19 வரையும் சொல்றாங்க. மாம் ஏவையே பிரபத்யந்ததே. அதுக்கு அடுத்தது கடைசி 5 ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவ மற்றும் தேவி வழிபாடு பத்தி பார்க்க போறோம். ஓகேவா? சோ ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து சரணடைஞ்சு ஒண்ணும் இல்லைங்க, நம்ம வந்து நம்ம பசங்களை வந்து ஒரு இன்ஸ்டியூட்ல சேர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம்? அதை பத்தி விசாரிப்போம் இல்லையா? ஆம்,
எல்லாமே இருக்காங்க. எல்லா டீச்சர்ஸு, அப்புறம் வந்து லேப் ஃபெசிலிட்டிஸு அதெல்லாம் இருக்கா, அப்புறம் கேம்பஸ் இன்டர்வியூ இருக்கா, இது மாதிரி பல விஷயங்களை பார்த்து தான் நம்ம ஒரு நம்மளுடைய பசங்களை ஒரு ஒரு ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ டியூஷன்லேயோ வந்து சேர்த்துடும். ரொம்ப பிரபலமாக இருக்கணும், அங்கே போனால் நம்ம பசங்க நல்லா வந்து பெயரோட புகழோட வரணும்னு நினைப்போம் இல்லையா? அது மாதிரி நம்ம ஒருத்தர்கிட்ட இந்த பூ உலகத்திலே இது மாதிரி இருக்குன்னு நம்ம கிருஷ்ணர்கிட்டயே போய் சரணடையணும்னா கிருஷ்ணரை பற்றி நம்ம வந்து முழுமையா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ கிருஷ்ணர் பத்தி அவர் என்ன, நம்ம நேத்து முந்தா நாள்ல கூட பார்த்தோம். கிருஷ்ணர் வந்து எப்போ தோன்றாரு, எதற்கோசம் தோன்றாருன்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா? எதா எதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி என்றதை பார்த்தோம் இல்லையா? அதாவது பக்தர்களை காக்கிறதுக்கும் அது அசுரர்களை அழிக்கிறதுக்கோசம் தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கும் வராருன்றதை பார்த்தோம். அப்படிப்பட்டவர் உடைய குணாதிசைகள் எப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அவருடைய குணாதிசைகளை தெரிஞ்ச பிறகுதான் அவர் மேல நமக்கு என்ன வரும்? அன்பு வரும். இல்லைன்னா அன்பு பண்ணி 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 அவருடைய இன்னும் ஆழமான குணாதிசயங்களை ஒன்று புரிஞ்சுக்க முடியும். அவருடைய ஆற்றல்கள் அப்பதான் அறிய முடியும். அப்படியாப்பட்டவர்களுடைய தன் உயர்ந்தவர்ன்றது தெரிஞ்ச பிறகுதான் நம்மளால வந்து சரணாகதி அடைய முடியும் இல்லையா? சோ அதை பார்க்கலாம். அப்புறம் வந்து அஹ், எப்படி எல்லா பக்தர்கள் வந்து அவர்கிட்ட சரணடைந்தார்களையும் பார்க்கலாம். ஓகேங்களா? சோ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ओम श्री परमात्मने नमः। श्री भगवानुवाच मय्या सक्तमना पात योगं युञ्जन्मत् आश्रयः असंशयं समग्रं माम् यथा ज्ञास्यसि तच्छृणु। हरे कृष्ण। புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். பிருதாவின் மகனே, இங்க யாரு பிருதாவின் மகனேன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனனை தான் வந்து பிருதாவின் மகனேன்னு சொல்றாங்க. என்னிடம், ஓகே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை நீ கேட்பாயாக. இத்தனை நாள் என்ன பண்ணுவாங்க? அர்ஜுனன் தான் கேள்வி கேட்பாரு, பதில் சொல்லிட்டு இருப்பாரு கிருஷ்ணர் இல்லையா? இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா தொடக்கத்திலே வந்து அவர் தான் பேசுறார், பகவான் கிருஷ்ணர் தான் பேசுறாரு. நீ உனக்கு என்ன சொல்லி கொடுக்க போறேன்னு தெரியுமா? என் மேல பற்றுதல் வச்சுட்டு, ஓகே, என்ன என்னையே முழுசா நினைச்சுக்கிட்டு யோகத்தையும் பயிரிட்டு, ஓகே, யார் வந்து முழுமையா அறிஞ்சுக்கிறாங்களோ அதை பத்தி நான் சொல்ல போறேன். எக்ஸ்கியூஸ் மீ, அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அவர் மேல நம்ம யோக பயிற்சி பண்ணணும்னா என்னெல்லாம் குணாதிசைகள் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது? நம்ம நேற்று என்ன பார்த்தோம்? என்ன இருக்கக்கூடாது நம்ம கிட்ட? பற்றுதல், பயம், கோபம் இல்லையா? மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ज्ञानं तेगं सविज्ञानम् इदं वक्ष्याम्यशेषतः यज्ञात्वा नेह भूयोऽन्यत् ज्ञातव्यम् अविशिष्यते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்றேன் நீ கேளுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஏன் இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா டச் ட்ருனு, லாஸ்ட் வேர்டு பாருங்க, டச் ட்ருனு, அதாவது இயர் ஃப்ரம் மீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா இது ஸ்ரீமத் பாகவத்துல இருந்து பிரபுபதா எடுத்து சொல்லிருக்காரு. ஸ்ரவணம் ஸ்வகதா கிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக ஹிருதயந்தி அஸ்தோ ஹே அபத்ராணி வித்புதுனோதி சுக்ருத் சதாம். அதாவது நம்ம என்ன பத்தி கேட்கணும்னு பாத்தீங்கன்னா கடவுள் பத்தி தான் கேட்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா பகவான் கிருஷ்ணரே வந்து சொன்னது இல்லையா? பாகவதம் வேதவியாசரால எழுதப்பட்டது. அதுல அவருடைய குளோரிபிகேஷன்ஸ் இருக்கு இல்லையா? அவருடைய பிறப்பு லீலைகள், பக்தர்களுடைய வாழ்க்கையெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்றார். ஏன் அவரை பத்தி கேட்கணும்னா அவர் தான் பரமாத்மாவா நம்மளுடைய இருதயத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. ஓகேவா? ஸோ பரமாத்மா இருக்காரு. அப்புறம் நம்ம வந்து என்ன பார்த்தோம்? அவர் தான் வந்து எல்லா உயிர்வாழிகளுடைய உற்ற நண்பனா இருக்காருன்றதை நம்ம பார்த்தோம். ஆ, நல விரும்பியாவும் இருக்காரு. அதனால நம்ம மனசை வந்து என்ன பண்ணணும்?
பக்தியில ஈடுபடுத்தணும். பக்தியில ஈடுபடுத்துறதுனால இந்த மூன்று குணங்கள்ல இருந்து நம்ம வெளியே வரோம். அதாவது அசம்சயம் சமக்கிராமம் அப்படின்னு சொல்றார். ஓகே, நம்ம என்ன பண்ணணும்? கடவுளை வந்து புரிஞ்சுக்கிறது, முழுமுதற் கடவுளான சுப்ரீம் அப்சல்யூட் ட்ரூத், பரிபூரண உண்மை, உண்மையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, சோ அதனால பகவத்கீதையே பாகவதம் சரி யார்கிட்ட இருந்து கேட்கணும்னா, ஒண்ணு நேரடியா கிருஷ்ணர் கிட்ட இருந்து கேட்கணும், இல்லைன்னா கிருஷ்ண பக்தர்கள் கிட்ட இருந்து கேட்கணும். வேற யார்கிட்டயும் வந்து கேட்க கூடாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பேர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காசுக்கோசம் பேசுவாங்க இல்லையா? அதாவது அதுக்கு ஒரு உதாரணம் கொடுப்பார் பிரபுபாதா. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பால் இருக்கு, அது வந்து பாம்பு தீண்டிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து குடிக்கலாமா குடிக்க கூடாதா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, அது பாய்சன் ஆயிடும், குடிக்கக்கூடாது. குடிக்க கூடாது. அது மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்களே, சில பேர் பாகவதம் எல்லாம் பேசுவாங்க. அவங்க கிட்ட இருந்து, அவங்க வயிற்று பிழைப்புக்கோசம் பேசுறவங்க கிட்ட வந்து நம்ம பாகவதம் கேட்க கூடாது. ஏன் கேட்க கூடாதுன்னு, அவங்களுக்கு அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் வந்து திருப்பி சொல்லிடுவாங்க. அதனால அவங்க கிட்ட கேட்க கூடாது. சோ அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு சீட பரம்பரை மூலமா தான் கேட்கணும்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இப்ப வந்து உனக்கு என்ன ஞானம் வேணுமோ, தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். ரெண்டு அறிவை சொல்லி கொடுக்குறேன்னு சொல்றாரு. நீ இதை தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்குவேன், அது பிறகு உனக்கு எதுவுமே தேவையே இருக்காதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ கம்ப்ளீட் நாலேஜை வந்து யார்கிட்ட இருந்து அடைய முடியும்னு பார்த்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் அடைய முடியும். ஏன்னா அவர் தான் வந்து முழுமையானவர். சோ அவரால தான் வந்து முழுமையான ஞானத்தை கொடுக்க முடியும். இப்ப நம்ம எல்லாம் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏதோ ஒரு குரூப் எடுத்து படிச்சிருப்போம் இல்லையா? நம்ம ஸ்கூல்லே எடுத்துக்கலாம். நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டா இருக்காங்க. எல்லா சப்ஜெக்ட்லயும் எக்ஸ்பர்ட்டா இருக்கிறவங்க யாராவது இருக்காங்களா மனுஷங்கள்ல? இல்ல இல்லையா? ஆனா பகவான் வந்து பாத்தீங்கன்னா சாரி, பரிபூரணமானவர், அவர் முழுமையானவர். ஓகேவா? அதனால அவர்கிட்ட இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லா அறிவையும் அறிய முடியும். சாதாரண இந்த பௌதிக அறிவையும் சரி தெய்வீக அறிவையும் அவர்கிட்ட இருந்து தான் அறிய முடியும். அதாவது வேதங்கள் என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா, யஸ்மின் விக்னாதே சர்வம் ஏவ விக்ஞாதம் பவந்தின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவருக்கு தான் எல்லாம் தெரியும், அவருக்கு தெரியாதது எதுவுமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே மாதாஜி. ध्यानसहस्रेषु कश्चित् यतति सिद्धये यततामपि सिद्धानां कश्चिन्मां वेति तत्त्वतः। ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிக்சரை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு மாரத்தான் ரேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது ஆரம்பத்துல மேல இருக்க பிக்சர்ல பாருங்க, 1000 பேர் வந்து கலந்துக்கிறாங்க. 1000 பேர் வந்து கலந்துக்கிறாங்க. அதே அதனோட முடியல பாத்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்காங்க? யாரோ ஒருத்தவங்க தான் இருக்காங்க. அதுல வந்து சிலர் தான் இருக்காங்க. அதுல யாரோ ஒருத்தருக்கு தான் வந்து முதல் பரிசு கிடைக்கும். ஆமாவா இல்லையா? ஒரு போட்டின்னு எடுத்துக்கிட்டா ஒருத்தங்களுக்கு தான் முதல் பரிசு இருக்கு. அது மாதிரி இத்தனை மாதிரி, சாரி பிரபு மாதாஜி, இது மாதிரி ஆயிரக்கணக்கான மனிதர்கள் வந்து முயற்சி செய்யறாங்களா கடவுளை புரிஞ்சுக்கிறதுக்கோசம். ஆனா எத்தனை பேர் வந்து பக்குவம் அடைறாங்க? பக்குவம் அடைறவங்க கொஞ்சம் பேரு. அந்த பக்குவம் அடைஞ்சவங்களை கூட யாரோ ஒருத்தர் தான் வந்து உண்மையை வந்து புரிஞ்சுக்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இந்த மனுஷங்க என்ன பண்றாங்க, என்னென்ன செயல்கள்ல ஈடுபடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, சாப்பிடுறாங்க, தூங்குறாங்க, இனவிருத்தி பண்றாங்க, தன்னை பாதுகாத்துக்கிறாங்க. இதே விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விலங்குகளும் பண்ணுது இல்லையா? அந்த 4 விஷயம் பொதுவா மனுஷனும் பண்றான், விலங்குகளும் பண்றான். சரி, எப்படி இந்த மனிதன் வந்து தனிப்பட்டவனா ஆகுறான்னு பாத்தீங்கன்னா, அவனுக்கு வந்து ஞானம் இருக்கு, கிருஷ்ண உணர்வு இருக்கு இல்லையா? அத வந்துதான் வித்தியாசம். அதுதான் வந்து கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும் தன்னுடைய வாழ்க்கைய. அவங்க மனுஷன்ற வந்து இதுக்கு அந்த தன்னை உணர்தல். நான் இந்த உடம்பல்ல, ஆத்மா, கடவுளுடைய அங்கத்துணுக்கு, கடவுளுக்கு வந்து நான் நித்திய சேவகன்ற
எண்ணத்தை வந்து அவனாலதான் அறிய முடியும். அதுதான் வித்தியாசம். அவன் என்ன புரிஞ்சுக்கணும்? கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள். அவர்தான் வந்து எல்லா காரணத்துக்கு காரணமானவர். அதுதான் பிரம்ம சமிதையில சொல்லியிருக்காரு இல்லையா? ஈஸ்வரக பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வ காரண காரண அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதை வந்து அவன் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய பக்தி பாதையை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஒருத்தன் வந்து பக்தியை பிராக்டிஸ் பண்ணாதான் கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா கிருஷ்ணரை வந்து புரிஞ்சுக்க முடியாது. அததான் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த ஸ்லோகத்துல பர்பாட்ல பிரபுபாதா சொல்றாரு. ஸோ நம்ம வந்து தேர்ட் 3 ஸ்டேஜஸ் ஆஃப் காட் ரியலைசேஷன் சொல்லிட்டு நம்ம செகண்ட் சாப்டர்ல பார்த்துருக்கோம். பிரம்மன் ரியலைசேஷன், பரமாத்மா, பகவான். இதுல வந்து தி பெஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா பகவான் ரியலைசேஷன் தான் பெஸ்ட் இல்லையா? அதுதான் வந்து வேதங்கள்ல ரெக்கமெண்ட் பண்ணியும் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கும் கிருஷ்ணருக்கும் வந்து கன்ஃபியூஷன் ஆயிட்டு இருப்பாங்க. ஓகே, அதுக்கு என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபுபாதா பர்பட்ல முஹ்யந்தி யத் சூரையக மாம் து வேதனா கஷன நோ ஒன் நோஸ் மீ ஆஸ் ஐ எம். இது யார் சொல்றது? கடவுளே பகவான் கிருஷ்ணரே சொல்றார். ஓகேவா? ஸோ அண்ட் இஃப் ஒன் டஸ் நோ ஹிம் தென் சோ மகாத்மா சுதுர்லபக. கிருஷ்ணரை பத்தி கிருஷ்ணரை பத்தி இருக்கிறத இருக்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறன்னா அவன் வந்து உயர்ந்த ஆத்மா. அப்படியேப்பட்ட மகாத்மா வந்து துர்லபக அரிதானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறது வந்து அவ்வளவு அளவுக்கு எளிதான விஷயம் இல்லை. நம்ம இந்த ஜட புலன்களை வச்சுட்டு அவரை வந்து புரிஞ்சுக்கிறது வந்து கஷ்டம். அதனால நம்ம என்ன பண்ணணும்? பக்தி மூலமா அவரை வந்து ஆம், தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தர்கள் மூலமா அவரை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தூய பக்தர்கள் மூலமா எத்தனை பேர் அவரை கிருஷ்ணரை தெரிஞ்சுக்கிட்டாங்க? நாரதர் மூலமா அந்த வால்மீகி ரத்னாகரன்ற வேடன் வந்து நல்லவனா மாறினான். அப்புறம் நேத்து பார்த்தோம் இல்லைங்களா, மிருகாரின்றவனும் நல்லவனா மாறினாரு, பக்தனா மாறினார். அப்புறம் ஹரிதாஸ் தாக்கூரோட தொடர்பு இருந்ததுனால அந்த பெண்மணியும் மாறினாங்கன்றத நம்ம பார்த்தோம். அதனால நமக்கு என்ன இம்பார்ட்டன்ட்? தூய பக்தர்களோட சவகாசம் இம்பார்ட்டன்ட். ஓகே, கூடியிருந்து குளிர்ந்தோர் எம்போவாய்னு ஆண்டாள் தாயார் பாடுவாங்க இல்லையா? கூடியிருந்து பக்தியை பண்ணணும்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அது மாதிரி நம்ம பக்தி பண்ணணும். அப்பதான் கிருஷ்ணரை இருக்கிற மாதிரி புரிஞ்சுக்க முடியும். அதே கிருஷ்ண மத்தாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகம். आपो नलो वायुः तं मनो बुद्धिरेव च अहङ्कार द्वितीयं मे भिन्ना प्रकृतिरष्टधा। हरे कृष्ण। ஓகே. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாங்க? பூமிர் அப்போ அனலோ வாயு கம்மனோ புத்தி ரேவச்சக. அதாவது இந்த பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஓகே, இதனால ஆனதுதான் இந்த உடம்புன்றது தெரியும் நமக்கு. இதுக்குள்ள ஒரு சூக்ஷ்ம உடம்பு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா மனம், புத்தி, அகங்காரம். இந்த 8 சேர்ந்தது வந்து என்ன பாத்தீங்கன்னா என்னோட ஜட சக்திகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். கடவுளுடைய பிரிந்த ஜட சக்திகள் தான் இது. ஸோ அப்போ வந்து கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான சக்திகள் இருக்கு. அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, தடஸ்த சக்தி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்புற சக்தி. ஓகேவா? இன்ஃபீரியர் எனர்ஜின்னு சொல்லுவோம் இந்த பௌதிக உடல். ஓகே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தடஸ்த சக்தி, மார்ஜினல் எனர்ஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீவாத்மா. உயர்ந்த சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய கோலோகல விருந்தாவனம். ஓகே, ஸோ இது வந்து எப்படி படைச்சாருன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான விஷ்ணுக்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். காரணோதக சாயி விஷ்ணு, கர்ப்போதக சாயி விஷ்ணு, க்ஷீரோதக சாயி விஷ்ணு. கார்ணோதக சாயி விஷ்ணு கார்ணோதக கடல்ல படுத்துட்டு இருக்காரு. அவருடைய அஹ், சரும துவாரங்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா வேர்வை துளிகள் மாதிரி வருது. அதுல பல அண்டங்கள் வந்து வருது. ஓகேங்களா? அந்த ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள ஒரு விஷ்ணு இருக்கார். ஓகேவா? அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கர்ப்போதக சாயி விஷ்ணு. அந்த ஒரு அண்டத்துக்குள்ள பல ஜீவராசிகள் இருக்கு. ஒவ்வொரு ஜீவராசிகளுடைய இருதயத்துல இருக்கிறது தான் வந்து க்ஷீரோதக சாயி விஷ்ணு. ஓகேவா? இது வந்து புருஷ அவதாரம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, மாதாஜி. अन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवभूतं महाबाहो ययेदं जायते जगत्। हरे कृष्ण।
ஹரே கிருஷ்ணா. சோ பலம் பொருந்திய வியங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த சார்ந்த சக்தியின் இயற்கையை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அது உள்ளடக்கியதாகும். சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க சக்தின்றது சக்தி சக்திமான் இல்லையா? சக்தி வந்து அவர்கிட்ட இருந்த எல்லா சக்திகளுக்கும் இருப்பிடம் அவர்தான். ஓகேவா? அவர்தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாங்கன்றத தெரிஞ்சுக்கணும். ஓகே. இந்த மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் ஞானம் இருக்கு. அதுக்கு வந்து அந்த அவன் வந்து யோசிச்சு பாருங்க. இந்த இப்ப ஐன்ஸ்டீன் எல்லாம் வந்து நிறைய விஷயத்த கண்டுபிடிச்சார் இல்லையா? ஆனா இப்போ ஒரு கேள்வி கேட்டா பதில் என்ன இருக்குன்றத பார்க்கலாம். அந்த ஐன்ஸ்டீனுடைய மூளையை வந்து யாராவது படைக்கப்பட முடியுமா? ஐன்ஸ்டீன் விஞ்ஞானி. அவர் வந்து ஒரு அதே மாதிரி அவருடைய பிரெயினை வந்து அவரால் வேற எந்த சயின்டிஸ்டால படைக்கப்பட முடியுமா? முடியாது மாதாஜி. முடியாது இல்லையா? சோ அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? மனுஷன் வந்து நான் வந்து அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்றான் இல்லையா? நான் ஏவுகணை விடுறேன், நிலவுக்கு போறதுக்கு முயற்சி பண்றேன், அது இதுன்னு சொல்றான். ஆனா அவனால வந்து கடவுள் பண்ண மாதிரி சிருஷ்டி பண்ண முடியுதா? யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு மலர்ல வந்து எத்தனை வண்ணங்கள் இருக்கு. அஹ்? இவன் வந்து பெயிண்ட் வச்சு உட்கார்ந்தா கூட என்ன பண்ணணும்? ஒரு மலரை அவன் டயக்ராம் போட்டா கூட இன்னொரு மலரை வந்து அவன் டயக்ராம் பண்ணணும் இல்லையா? அஹ் கடவுள் வந்து பாருங்க தன்னுடைய பார்வை மூலமா எல்லாத்தையும் சிருஷ்டி பண்றார். ஓகே. பிரதான சக்தி அதாவது அது இந்த பூமிக்கு தேவையான எல்லா விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மகத்தத்துவத்தை தன் பார்வை மூலமா காரணோதகசாயி விஷ்ணு படைக்கிறார் இல்லையா? அவருடைய சக்தி வந்து உயர்ந்தது. என்னைக்குமே மனுஷனுடைய அறிவு கடவுளுடைய கடவுளுக்கு சமமாகாதுன்றதை வந்து புரிஞ்சுக்கணும். ஓகே. அவர் தான் வந்து சக்தி. அவர் சக்திமான் இல்லையா? அவர்கிட்ட தான் எல்லா விதமான சக்திகளும் அவர்கிட்ட தான் வருது. ஓகே. ஹரே கிருஷ்ணா. एतद्योनीनि भूतानि सर्वाणि उपधारय अहं कृष्णस्य जगतः प्रभव प्रलयस्तथा। हरे कृष्ण। मत्त अल्वा next बोलते मत्त परतरं नान्य किञ्चित् अस्ति धनञ्जय मयि सर्वम् इदं प्रोक्तं सूत्रे मणिगणा इव। हरे ஸோ இப்ப பாத்தீங்க இந்த பிக்சர்ல உங்களுக்கு தெரியுதா? ஒருத்தர் படுத்துட்டு இருக்காரு. காரணோதகசாயி விஷ்ணு அவர்தான். அவர்கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா நிறைய அண்டங்கள் வந்து வருது. ஓகேவா? ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள பாருங்க கர்ப்போதகசாயி விஷ்ணு இருக்கார். ஓகேவா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க இயற்கையில வந்து ரெண்டு விதமாக இருக்குன்னு சொல்றார். படைக்கப்பட்ட அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சேர்ந்தவை. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. ஓகே. சோ இந்த பௌதிகமா இருக்கட்டும் ஆன்மீகமா இருக்கட்டும் எல்லாமே என்னது? அவர்தான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர்கிட்ட இருந்தா எல்லாம் வந்து சிருஷ்டிக்கப்பட்டதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. இந்த மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா அவன் தன்னுடைய அறிவை வச்சு என்ன பண்றான்? வானளாவிய கட்டிடங்களை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்றான். ஒரு நிமிஷம் அங்க வந்து நிலநடுக்கம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? எல்லாமே நிலத்துக்கு மேல வந்துடும் இல்லையா? இதுதான் அவனுக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஓகேவா? நித்யோ நித்யானாம் சேத்தனா சேத்தனாம்ஸ். ஓகே. அவர் தான் வந்து சுப்ரீம் கிரியேட்டர். ஓகே. ஸோ மனுஷன் என்ன நினைக்கிறான்? நான் தான் பெரியவன் நினைக்கிறான். பட் அப்படி இல்லை. இந்த உயிர் வாழி எல்லாமே கடவுளுடைய ஒரு அங்கத்துணுக்கு. ஓகே. அதை புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து அவன் உடம்பு இல்ல ஆத்மான்றதை புரிஞ்சுக்கிட்டு பக்தி பண்ண தெரிஞ்சுக்கணும். ஓகே. மறுபடியும் 7வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவுமே இல்லை. நான் அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால பார்க்க முடியல. அதாவது உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம காற்று வந்து டெய்லி சுவாசிக்கிறோம். என்னைக்காவது காத்தை பார்த்துருக்கோமா? இல்ல. உணர்ந்திருக்கோம். எப்படி உணர்ந்திருக்கோம்? இப்போ வந்து ஒரு நமக்கு முன்னாடி மல்லிகைப்பூ இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன். அந்த மல்லிகைப்பூ வாசத்தையும் அந்த காற்று எடுத்துட்டு வருது. அப்புறம் வந்து ஒரு சாக்கடையை வந்து கிராஸ் பண்ணாலும் துர்நாற்றத்தையும் அதை எடுத்துட்டு வருது இல்லையா? அப்புறம் சில்லுன்ற ப்ரீஸ் வந்து நம்ம ஃபீல் பண்றோம் இல்லையா? ஃபீல் பண்றோம் தவிர அதை வந்து பார்க்கவே முடியாது. பார்த்தது இல்ல. அதனால காற்று இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்ல இல்லையா? அது மாதிரி நம்மளால வந்து நமக்கு வந்து பக்குவம் அடையல நம்ம இன்னும். அதனால என்ன பண்ண முடியல நம்மளால? கடவுளை வந்து உணர முடியல இல்லையா? சோ அதனால கடவுள் இல்லைன்னு சொல்லலாமா? சொல்லலாமா சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது மாதாஜி. சொல்லக்கூடாது. அவர் எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு முத்து மணி மாலை நம்ம போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா வெறும் மணிகள் தான் இருக்கு இல்லையா? அப்படி தெரியும் பார்க்கும்போது. ஆனா அந்த எல்லா மணிகளும் வந்து கோத்தி எதனால தாங்கப்பட்டிருக்குது? அதுல ஒரு நூலோ ஒரு கயிறோ நைலான் த்ரெட் ஏதோ ஒண்ணு இருக்கும் இல்லையா? அது மாதிரிதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கார் இல்லையா? அவருடைய கரங்கள் எல்லா இடத்துலயும் இருக்கு. அசைவன அசையாதவர் எல்லாவற்றிலும் அவர் இருக்காருன்றதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? பட் நம்ம அஜ்ஞானத்தினால அவரை வந்து புரிஞ்சுக்காம இருக்கிறோம். ஓகே. அவர் எப்படியெல்லாம் இருக்கிறாரு, என்னென்ன மூலமா இருக்கிறாருன்றதை நம்ம பார்க்கலாம் இப்போ. நம்ம டெய்லி லைஃப்ல வந்து என்னால கடவுளை வந்து யோசிக்க முடியல, நினைவு வச்சுக்க முடியலன்னு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து கடவுள் சொல்றார் எப்படியெல்லாம் நீங்க வந்து எந்தெந்த விஷயத்துல நம்ம பார்க்க முடியும்ன்றத வந்து இந்த இடத்துல வந்து சொல்றார். ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. रसोगम् अप्सु कौन्तेय प्रप्रभास्मि प्रशिशूययोः प्रणव सर्ववेदेषु शब्दते पौरुषं नृषु. So, நீரின் சுவையா ரசோகம், அதாவது சுவை இல்லையா? நீரின் சுவையாகவும் நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. அதுக்கடுத்து வேற என்ன சொல்றாரு? வெளிச்சம், அதாவது சூரியன் சந்திரனுடைய வெளிச்சமும் நான் தான் இருக்கிறேன். ஓகே. பிரபாஸ்மி சசி சூரியயோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சசி சசி சூரியயோ அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாரு? பிரணவ சர்வேஷு, பிரணவ மந்திரம், ஓம் என்ற மந்திரமாவும் அவர் தான் இருக்காரு. அப்புறம் வந்து சப்தமாவும் இருக்காரு. சப்தகே பௌருஷம் நிர்ஷோ, மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய திறமையாவும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கு இல்லையா? அந்த திறமையில கூட நம்ம கடவுளை பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம டெய்லி தண்ணி குடிக்கிறோம். தண்ணி குடிக்கும் போது அதனுடைய சுவை தெரியுது இல்லையா? நமக்கு வந்து கடல்ல போயிட்டு ஸ்விம் பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வாய் வந்து எப்படி இருக்கும்? அந்த கடல் நீர் பட்டு உப்பு உப்பா இருக்கும். அப்பதான் நமக்கு வந்து நம்ம வீட்டில் குடிக்கக்கூடிய தண்ணியோட வேல்யூ தெரியும். நம்ம வீட்டோடைய தண்ணி குடிச்சா நமக்கு டேஸ்டா இருக்கு. என்னதான் நம்ம பிஸ்லரி அது இது வாங்கி குடிச்சாலும் நம்ம வீட்டுக்கு வந்து குடிக்கக்கூடிய தண்ணியோடைய சுவை வந்து தெரியுது இல்லையா? அது மாதிரி நீரின் சுவையா கூட அவர் தான் இருக்கிறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ தண்ணி குடிக்கும் போது கூட நம்ம கடவுளை நினைச்சுக்கலாம். ஒவ்வொரு வாய்ப்பும் வந்து இதுலயும் வந்து நம்ம கடவுளை நினைக்கிறதுக்கு சாத்தியம். ஓகேவா? ஸோ நம்ம நைட்லயும் சரி காலையிலும் நடந்து போறோம்னு வச்சுக்கோங்க. சூரிய கிரணங்கள் சந்திரனுடைய அஹ், வீச்சுகள் நம்ம மேல விழும் இல்லையா? அப்ப கூட நம்ம அதன் மூலமா கிருஷ்ணரை வந்து நினைச்சுக்கலாம். ஓம் என்ற சப்தத்திலயும் அவர் தான் இருக்கிறாரு. அப்புறம் சவுண்ட், சப்தத்திலயும் அவர் தான் இருக்காரு. மனிதனுடைய ஆற்றலுக்கும் இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு இல்லையா? அந்த திறமையை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது? பொறாமைப்படக்கூடாது. ஓகே சபாஷ்ன்னு சொல்லி தட்டி கொடுத்துட்டு அவங்கள வந்து முன்னேற்றத்தை பண்ணிட்டு போகணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பூமியில வந்து பாத்தீங்கன்னா மனம் இருக்கு. அதாவது மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மண் வாசனை வந்து நம்ம ஃபீல் பண்றோம் இல்லையா? அந்த மனமா கூட அவர் தான் இருக்கிறாருன்னு சொல்றாரு. தீயுடைய வெப்பமாவும் அவர் தான் இருக்காரு. உயிரினங்களின் வாழ்க்கையாவும் பகவான் தான் இருக்கிறாரு. அனைத்து சன்னியாசிகளின் தவமாவும் அவர் தான் இருக்கிறாரு. அவர் தான் எல்லா இருப்புகளுக்கும் அசல் விதைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதாவது அதுக்குதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அச்சிந்த பேத அபேத தத்துவத்தை வந்து சொல்லி கொடுத்துட்டு போனார் நமக்கு. ஓகேவா? அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் கடவுளுடைய அங்கத்துணுக்கு அளவால பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சின்னது தன்மையில வந்து பாத்தீங்கன்னா ஒரே தன்மை. அவரு சச்சிதானந்த விக்கிரகம், நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா அதே தன்மை இருக்கு. பட் நமக்குள்ள மறைஞ்சு இருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. அத நல்லா எடுத்துட்டு வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். பக்தி பண்ணா அப்ப என்ன நிலைக்கு வரும்? நம்மளும் வந்து எப்பவுமே வந்து சந்தோஷமாவும் ஞானத்தோடவும் நித்தியமாவும் ஆழ முடியும். ஓகேவா? எல்லா உயிரினங்களின் வாழ்க்கையும் அவர் தான் இருக்காரு என்றதை பார்த்தோம். புத்திசாலிகளினுடைய நுண்ணறிவு, அப்போ சக்தி வாய்ந்த மனிதர்களின் வலிமையாவும் அவர் தான் இருக்கிறாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மத கொள்கைகளுக்கு முரணானது இல்லை. அதாவது
குழந்தைகளை இனவருத்தி செய்யறது கூட பாத்தீங்கன்னா அந்த இது கூட அவரா தான் இருக்காருன்றதை நம்ம பார்க்கிறோம். ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ये चैव स्वात्मिका भावा राजसास्तामसाश्रये मत्त एवेति तान् विद्धि न त्वगं तेषु ते मयि ஆ, त्रिभिः त्रिभिर्गुणमये भावै येऽपि सर्व इदं जगत् मोहितं न विजानाति मां केभ्यः परम् अव्ययम् हरे ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரகிருதில வந்து மூன்று குணங்கள் இருக்கு. என்னென்ன மூன்று குணங்கள்? சத்துவம், ரஜஸ், தமஸ். ஓகேவா? இது இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. சோ அவர் இல்லாம, அவருடைய படைப்பு இல்லாம எதுவுமே இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க மூன்று குணங்கள் இருந்தாலும் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று குணங்களுக்கு அதிபதியா அவரே இருக்கார். குண அவதாரம்னு சொல்லிட்டு ஒரு டிவிஷன் இருக்கு. அவதாரங்கள 6 வகைகள் இருக்கு. நம்ம புருஷ அவதாரம் பார்த்தோம். இப்ப வந்து குண அவதாரம். ஒவ்வொரு குணங்களுக்கும் அதிபதியா அவர் தான் இருக்கிறாரு. அதாவது ரஜோகுணத்தினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா. தமோ குணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவன். சத்வகுணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு. ஓகேங்களா? ஸோ இந்த மூன்று குணங்கள் இந்த இயற்கையில இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது எல்லாமே என்னுடைய சக்தியால் தான் படைக்கப்பட்டது. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கை என் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கம் சொல்றார். ஸோ இதெல்லாம் படைச்சது அவர்தான். பட் அவர் படைச்சார் அவரை, ஆனாலும் எதாலும் பாதிக்கப்படவில்லை. நம்ம மனுஷங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று குணங்களால பாதிக்கப்பட்டிருக்கோம். அவர் வந்து நிர்குணா, எந்த குணத்தாலும் தாக்கப்படாதவர். ஓகேங்களா? அவ்வளவு அளவுக்கு உயர்ந்த குணத்துல இருக்கிறது தான் பகவான். ஓகேவா? ஸோ எப்படி வந்து இங்க மறுபடியும் ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்ததை ஞாபகம் பண்ணிக்கணும். அதாவது தாமரை இலை போல் தாமரை இலையின் நீர் மேல் இருக்கிற மாதிரி இருக்கணும். அவர் இது எல்லாத்தையும் படிச்சாரு. பட் எதை மேல அவர் பற்றி வச்சு இல்ல, எதையும் சார்ந்து இல்லை. ஓகேவா? இது எல்லாருக்கும் அப்பாற்பட்டவரா இருக்கிறாரு. அவர் எல்லாமே எனக்குள்ள அடக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். ஓகே. அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா மூவகை குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகம் அறியாது. யார் யார் ஒருத்தன் இந்த மூன்று குணங்களுக்குள்ள இருக்கிறானோ அவனால இந்த எண்ணை வந்து புரிஞ்சிக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ அவரை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்து என்ன பண்ணி கொடுத்தார் நமக்கு? வர்ணாசிரம சங்கத்தை கொடுத்தார் இல்லையா? அதாவது 4 சோஷியல் ஆர்டர், 4 ஸ்பிரிச்சுவல் ஆர்டர். அவனுக்கு குணாதிசைக்கு ஏத்த மாதிரி அவனுக்கு வந்து படைக்கப்பட்டார் இல்லையா? பிராமணன், சத்திரியன், வைஷ்யன், சூத்ரன் சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆர்டர். ஸ்பிரிச்சுவல் லைஃப்னு பார்த்தீங்கன்னா பிரம்மச்சரி, கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா, சன்னியாசின்னு சொல்லி கொடுத்தார் இல்லையா? நீ எந்த குணத்துல இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்றோம்? நம்ம பக்தியில வந்து பண்றோம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இந்த மூணு குணத்துல இருக்கும். இதுல வந்து எது டாமினேட்டிங்கா இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சத்துவ குணத்துக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். சத்துவ குணத்துக்கு வந்துட்டோமா, சுத்த சத்துவ குணத்துக்கு போறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ நம்மளுடைய ஆன்மீக ஆச்சாரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுத்த சத்துவ குணத்துல இருக்கிறவங்க. அந்த பாதசோட வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த மூன்று குணங்களை நம்மளால கடக்க முடியுமா? என்ன? முடியாது. ஸோ யார்கிட்ட சரணடையணும்? கிருஷ்ணர் கிட்ட தான் சரணடையணும். ஏன்னா மாயையை படைச்சது அவர்தான். மாயை வந்து பார்த்தீங்கன்னா அவரால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் அதே மாயை வந்து நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்காரு, எம்பவர் பண்ணி வச்சிருக்காரு பகவான். ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம மாயைக்குள்ள சிக்காம நம்மள பக்தி பண்ணி நம்ம பாதுகாத்துக்கணும் நம்மளன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்த ஸ்லோகம் மாதாஜி. दैवी एषा गुणमयी मम माया दुरत्यय माम् एव ये प्रपद्यन्ते मायां ये तान्तरन्ति ते ஹரே கிருஷ்ணா. இந்த ஜட இருக்கக்கூடிய மூன்று குணங்களால வந்து பாத்தீங்கன்னா
நம்மளால வந்து கிராஸ் பண்ண முடியாது இல்லையா? கடவுளுடைய கிருபை தான் வேணும். அதுக்கு வந்து இங்க ஒரு பிக்சர்ல இருக்க பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் பார்க்கலாம். நம்ம வந்து ஆஹ், யாராவது கடலை வந்து இந்த கரையில இருந்து அந்த கரையை வந்து கடந்து போய் நீந்தி வந்திருக்காருன்றத கேள்விப்பட்டிருக்கோமா? ஹரே கிருஷ்ணா. நீந்த முடியாது மாதாஜி. இல்ல இல்லையா, கேள்விப்பட்டது இல்ல, நீந்தவும் முடியாதுன்றது தெரியும் இல்லையா? அது மாதிரி இந்த சம்சார சாகர கடலை வந்து நம்ம என்ன பண்ணணும்? நம்மளால கடக்க முடியுமான்னு கண்டிப்பா முடியாது. அதுக்கு யார துணை எடுத்துக்கணும்? பகவான் ஸ்ரீ கிட்ட வந்து கிருஷ்ண துணை. சரணம் அடைக்கணும். துணை எடுத்துக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் நம்ம ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்க? கடவுளுடைய தாமரை திருவடியில சரணடைங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் கடவுளுடைய தாமரை திருவடியில சரணடையணும்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கடவுளுடைய பாதத்துல வந்து நிறைய சின்னங்கள் இருக்கு. நம்ம கையில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரேகைகள்லாம் இருக்கு கை கால்ல. அவர் வந்து இம்பார்ட்டன்ட் சின்னம் வந்து பாத்தீங்கன்னா பசுவோட பாத சுவடு இருக்கும். ஓகேங்களா? அந்த பசுவோட கன்றுக்குட்டியோட பாத சுவடு இருக்கும். இந்த கடல்ல வந்து எவ்வளோ டன்ஸ் ஆஃப் வாட்டர் இருக்கும் இல்லையா? அதே அந்த கன்றுக்குட்டியோட பாத சுவட்டுல எவ்வளவு அளவுக்கு தண்ணி இருக்கும்? ஃபியூ எம்எல் தான் இருக்கும் இல்லையா? இங்க டன்ஸ் அண்ட் லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர் இருக்கும், இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபியூ எம்எல் ஆஃப் வாட்டர் இருக்கும். எது வந்து கிராஸ் பண்றது ஈஸி? ஹரே கிருஷ்ணா. எது கிராஸ் பண்றது ஈஸி சொல்லுங்க? ஓகே. ஸோ இந்த இவ்வளோ பெருசா இருக்கக்கூடிய இந்த கடல் அளவை வந்து நமக்கு என்ன பண்ணி கொடுக்குறாரு? கடவுள் கிட்ட சரணடைனால கன்றுக்குட்டியுடைய கால்ல சரணடைஞ்சா கடவுள் சரணடைறது ஈஸியா போயிடும் சொல்றாரு. அதுதான் நம்மளா வந்து இந்த ஓஷனை வந்து கிராஸ் பண்ண முடியாது. அவர்கிட்ட சரணடைஞ்சோன்னு வச்சுக்கோங்க, இவ்வளோ பெரிய இருக்கிற ஓஷனை அவர் என்ன பண்ணி கொடுக்குறாரு? ரொம்ப குட்டியா பண்ணி கொடுக்குறாரு. ஸோ நம்ம வந்து ஈஸியா இந்த பிறவி பெருங்கடல்ல நீந்தலாம். இதுதான் திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு இல்லையா? அஹ் நீ- நம்ம வந்து இந்த சம்சார சாகரத்தை நீந்தணும்னா கடவுளுடைய திருவடியில சரணடையணும்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ நம்மளும் வந்து இத அவர்கிட்ட சரணடையலாம். ஓகே. அப்ப நம்மளால எளிதா வந்து கடக்க முடியும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. कृतिनो मूढाः प्रपद्यन्ते नराधमाः मायया ज्ञान आसुरं भावम् आश्रिताः। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த 4 விதமான மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை வந்து ஏத்துப்பாங்க. ஓகேவா? 4 விதமான மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. ஓகே. ஸோ ஒரு செட் ஆஃப் குரூப் ஏத்துக்கிறாங்க, ஒரு செட் ஆஃப் குரூப் வந்து ஏத்துக்க மாட்டேறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து 4 பேரை சொல்றாங்க. பாயிண்ட் அவுட் பண்ணீங்க. சற்றும் அறிவற்ற மூடர்கள். ஓகே. மனிதரில் கடைநிலையோர், மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள், அசுரரின் நாத்திகை தன்மையுடையவர்கள். ஓகேவா? இவங்க எல்லாம் வந்து என்னைக்குமே வந்து என்கிட்ட சரணடையவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ முட்டாள்கள், மனுஷங்கிட்ட கடைநிலையில இருக்கிறவன், மாயையால கவரப்படுபவன், நாத்திகன்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட சரணடைய மாட்டாங்க. கடவுளே வந்தா கூட அவங்க என்ன பண்ணுவாங்க? ஏதோ டிராமால இருந்து ஓடி வந்துட்டான் வேஷம் போட்டுட்டுன்னு அப்படிதான் எள்ளி நகையாடி சிரிப்பாங்க. இந்த பிக்சர்ல பார்க்கலாம் இல்லையா? யாரோ ஒருத்தர் தான் வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தி பண்ணி அவரை புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? சோ நம்ம வந்து இதை வந்து பார்க்கலாம். ஈவன் துரியோதன முன்னாடி கூட கிருஷ்ணர் என்ன பண்ணாரு? விஸ்வரூபத்தை காமிச்சார் இல்லையா? அவனால புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சா? இல்ல இல்லையா? அது மாதிரிதான் நிறைய முட்டாள்கள், மூடர்கள், மாயையால கவரப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க. ஓகே. சோ ஓகே. ஸோ இங்க ஒவ்வொன்றும் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். துஷ்கிருத்தினோ, அதாவது நாத்திகர்கள், அறிவாளிகள் ஆனால் அறிவாளியா இருப்பாங்க ஆனா மாயைக்குள்ள உட்பட்டிருப்பாங்க. எல்லா ஊர்க்கதை வம்பு கதை எல்லாத்தையும் பேசுவாங்க. கடவுள் இல்லைன்னு பேசுவாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா நாத்திகர்கள் வந்து எப்ப வந்து கடவுள் இருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கிறாங்கன்னா தன்னுடைய மரண சமயத்துல வந்து கடவுள் இருக்காங்கன்றதை தெரிஞ்சுப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து மூடர்கள். இந்த மூடர்களுக்கு வந்து எப்படி உதாரணம் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த கழுதை இருக்கு இல்லையா? கழுதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டு புல்லுக்கோசம் ரொம்ப கடினமா உழைக்கும்.
அது மாதிரி இந்த மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா கடைசியா வந்து ஒண்ணுமே எடுத்துக்க போக மாட்டான். பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்? நார்மல் வேலையும் செய்வான், அப்புறம் எக்ஸ்ட்ரா டைமும் வேலை செய்வான் இல்லையா? ஆனா அதனால வந்து அவனுக்கு என்ன பண்ண முடியல? தன்னோட உடல் மேலயும் சரி மனசு மேலயும் சரி அவனால டைம் செலுத்த முடியதில்ல, சந்தோஷமா இருக்க முடியறதில்ல அப்படின்றத அவனுக்கு தெரியல. எப்படி வந்து இந்த ஏமாத்துவாங்க இந்த கழுதைய. அதாவது ஒரு புல்கட்டை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கட்டையில கட்டிடுவாங்களாம். கட்டிட்டு தலை மேல வைப்பாங்க. அதாவது முகம் இப்படி இருக்குன்னா அதுக்கு முன்னாடி இப்படி கட்டி வச்சிருவாங்க. ஸோ இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கழுதை ஒரு ஸ்டெப் எடுத்தா எனக்கு இந்த புல்லு கிடைக்கும்னு நினைக்கும். ஆனா அது நடக்க நடக்க என்ன ஆகும்? அந்த புல்லு முன்னாடியே போயிட்டு இருக்கும் இல்லையா? அது மாதிரிதான் இந்த மனுஷன் கூட கஷ்டப்பட்டு வேலை செய்யற எதையுமே அனுபவிக்கிறது இல்ல இல்லையா? அப்புறம் நரதாமா மனித இனத்துல வந்து ரொம்ப தாழ்ந்தவர். இதுக்கு உதாரணம் யார சொல்லியிருக்காங்கன்னா ஜகாய் மதாயன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கிட்ட வந்து கடவுள் சைத்தன்ய மகாபிரபு வந்து ஒரு விஷயம் பண்ணார் அவர் வரும்போது. அதாவது எல்லாரும் கதவை தட்டி போயிட்டு மகா மந்திரத்தை வந்து உபதேசம் பண்ணுங்கன்னு சொன்னார். இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பலராமர் வந்து அதாவது நித்யானந்த பிரபு தான் பலராமர் இல்லையா? அவரும் வந்து அத்வைத ஆச்சாரியரும் போயிட்டு என்ன பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு வீட்டுக்கு கதவை தட்டி தட்டி மகா மந்திரம் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அதை எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கதவை தட்டுவாங்களாம். கதவை தட்டி யாராவது வந்து ஒருத்தவங்க ஓப்பன் பண்ணுவாங்க தானே. அவங்க ஓப்பன் பண்ணும்போது டப்புன்னு காலில் விழுந்துருவாங்களாம். காலில் பிடிச்சிட்டு ஒரே ஒரு முறை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரேன்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு காலை பிடிச்சிட்டு சொல்லுவாங்களா. யோசிச்சு பாருங்க. ஒரு முறை சொன்னீங்கன்னா நீங்க வந்து மேல் லோகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்களா. ஸோ இது மாதிரி டெய்லி இவங்க பண்ணுவாங்களா. சரி சாயங்காலம் போயிட்டு ரிப்போர்ட் பண்ணணும். நித்யானந்த பிரபு எத்தனை பேருக்கு சொன்னோம். சந்தையில போயிட்டு இந்த கிருஷ்ண பக்தியை வந்து இலவசமா கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரி ஒரு நாள் போயிட்டு இங்க கீழே இருக்காங்க பாருங்க ஒரு ரெண்டு குடிக்கார பசங்க. ஓகேங்களா? அவங்க கிட்ட வந்து சொல்றாங்க அந்த ஊர் ஜனங்க, அவங்க கிட்ட போகாதீங்க நீங்க, அவங்க நல்லவங்க இல்ல, அடிப்பாங்கன்னு. இருந்தாலும் நம்ம அம்மா சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்காரு. அதுக்கோசரம் நித்யானந்த பிரபு என்ன பண்ணுவாரு, கருணையால அவங்க கிட்ட போய் சொல்லலாம் அவங்க சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நன்மை அடையும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போறாங்க. ஓகே. அவர்கிட்ட போனா சொல்லுன்னு சொன்னா அவங்க வந்து கல்லெல்லாம் குடிச்சிட்டு அந்த பானை வச்சிருப்பாங்க. அந்த பானையால எடுத்து நித்யானந்த பிரபு வந்து அடிப்பாங்க. ஓகேவா? யோசிச்சு பாருங்க. கடவுளே வந்து உனக்கு வந்து பக்தி பண்ணி இதை சொல்லுப்பான்னு சொல்றாரு. அவ்வளவு அளவுக்கு முட்டாளா தாழ்ந்தவரா இருக்காங்க இல்லையா? அப்புறம் இந்த பேய்குணம், அசுரபாவம். அதாவது இதுக்கு யாரு பாத்தீங்கன்னா உதாரணம் ராவணன். ராவணன்லாம் பாத்தீங்கன்னா எப்படி தவம் பண்ணாருன்னு பிரம்மாவை நோக்கி ரெண்டு கரங்களை வந்து மேல தூக்கி தவம் பண்றார். அவர் வந்து எத்தனை வருஷங்கள் பண்றாருன்னு எவ்வளவு அளவுக்கு மனசை கட்டுப்படுத்தி பண்றாருன்னு அவருடைய தேகத்துல இருந்து நெருப்பு வருது. அந்த நெருப்பு வந்து பாத்தீங்கன்னா மூன்று லோகங்களை வந்து பாதிக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி எல்லாம் தவம் பண்ணுன்னு கடவுள் சொல்லவே இல்லை. தன்னை உடலையும் மனசையும் வற்புறுத்தி கடவுள் வந்து எந்த விதமான செயல்களை செய்யன்னு சொல்லல. நீ உடலையும் மனசையும் வறுத்துக்கிட்ட உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவையும் வந்து காயப்படுத்துற இல்லையா? அதனால அது வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. சோ இதுதான் வந்து நாலு விதமான மனிதர்கள் வந்து கடவுள்கிட்ட என்ன ஆக மாட்டாங்க, சரணடைய மாட்டாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. नित्ययुक्त एकभक्तिर्विशिष्यते प्रियो हि ज्ञानिनो यत्तम् अहं स च मम प्रियः ஹரே கிருஷ்ணா. சோ இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். ரெண்டு முறை வந்திருக்குது. சோ இங்க என்ன சொல்லியிருக்காங்க? நாலு விதமான பக்தர்கள் வந்து இவர்கிட்ட வந்து சரணடைறாங்க. மாதாஜி 16 படிக்கிறீங்களா? சதுர்வித பஜந்தேமா. ஆ பையன் படிக்கணும் நீங்க 16. चतुर्विधा भजन्ते माम्
ஜன சுக்ருதினோர்ஜுன ஆர்த்தோ நின்ய சுரத்தாதி ஞானி ச பரதர்ஷப. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா 4 விதமான மனிதர்கள் வந்து கடவுள்கிட்ட வந்து சரணடைறாங்கன்னு சொல்றாங்க. சதுர்விதா பஜந்தே மாம். அஹ், அதாவது சுக்ரித்தினோ அர்ஜுனா, ஆர்த்தோ, அதாவது ஆர்த்தோ ஜிக்னாசுர், அர்த்தார்த்தி, ஞானி. ஓகேங்களா? அதாவது துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வி உடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர். இந்த 4 பேர் வந்து என்ன பண்றாங்க? கடலை வந்து ஏத்துக்கிறாங்க. சோ அதுக்கு உதாரணம் இருக்கா? துயருற்றோருக்கு பார்க்கலாம். இந்த துயருற்றோர் யாருன்னு பாத்தீங்கன்னா கஜேந்திரன். கஜேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இந்திரதியுமன் அரசனா இருந்தார் ஒருத்தர். ஓகேவா? அகஸ்திய முனிவரால ஸ்தாபத்தினால அடுத்த பிறவில வந்து கஜேந்திரனா யானையா பிறந்தார் இல்லையா? அதே மாதிரி கந்தர்வனா ஹூஹூன்ற அரசனா இருந்தாரு. அவரும் ஒரு முனிவருடைய சாபத்தால முதலையா வந்தார் இல்லையா? இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது என்ன ஆகுது? ஒரு நாள் வந்து இந்த கஜேந்திரன், ஓகே, நீர் தேக்கத்துக்கிட்ட போயிட்டு தாமரை மலர் போது போயிட்டு தன்னுடைய குடும்பத்தோட என்ன பண்ணிட்டு குளிச்சிட்டு சந்தோஷமா இருக்குது. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதல வந்து யானைய வந்து புடிச்சுக்குது காலை. ஓகேவா? அதுதான் நீங்க இந்த பிக்சர்ல தெரியுது இல்லையா? சோ யானைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிலத்துல பலம். ஆமா. இதே வந்து ஆஹ், முதலைக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில பலம். ரெண்டுத்துக்கும் சண்டை நடக்குது, சண்டை நடக்குது. எவ்வளோ வருஷங்கள் நடக்குது பாத்தீங்கன்னா பல வருஷங்களா நடக்குது. இந்த பக்கம் இருந்து யானைக்கு அவங்க அவங்க குடும்பத்தினர் எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க, ஆனா முடியல. அப்ப கடைசியில ஒரு ஸ்டேஜ்ல யானை என்ன நினைக்குதுன்னா, நான் அவ்வளவுதான் அம்பேலு, எனக்கு ஒண்ணுமே முடியாதுன்னு சொல்லிட்டு கடைசிய கடல்கிட்ட வந்து சரணாகதி ஆகுது. அப்ப வந்து சரணாகதியால உடனே என்ன பண்றாரு கடவுள்? என்கிட்ட சரணடைந்த பக்தர்களை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு தன்னுடைய வாகனத்துல வராரு, கருட வாகனத்துல. ஆனா அந்த கருடனும் ஃபாஸ்டா வர முடியல. இவர் நினைக்கிற அளவுக்கு ஃபாஸ்டா அதனால வர முடியல. அதனால என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா சுதர்சன சக்கரத்தை அமுச்சு விட்றாரு. போயிட்டு அது வந்து என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா இந்த முதலையோட கழுத்தை வெட்டிடும். அப்போ வந்து என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா 2 பேருக்குமே வந்து மோட்சம் கிடைக்குது. தன்னுடைய பழைய நிலை உடலை வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்குது. சோ இதுல வந்து நம்ம என்ன பண்ணணும்? 2 விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு, நமக்கு துன்பம் கஷ்டம் வந்து யாரை நினைக்கணும்? கடவுளை நினைக்கணும். ஓகேவா? அவரால் தான் காப்பாற்ற முடியும். அப்புறம் இன்னொன்னு பாருங்க, இந்த யானை வந்து ஒரு பக்தனா இருந்துச்சு இல்லையா? பக்தனா இருந்து ஏதோ ஒரு போதாத காலத்தினால சாபம் வந்துச்சு இல்லையா? பக்தரை நோக்கி யார் ஒருத்தர் சவகாசம் வச்சிருக்காங்களோ அதுக்கும் மோட்சம் கிடைச்சிச்சு இல்லையா? சோ இது அகஸ்திய முனிவர் வந்து பாத்தீங்கன்னா இந்திரதுமன் மகாராஜா வந்து தவத்துல இருக்காரு. ஆனா அகஸ்திய முனிவர் அதை புரிஞ்சுக்காம, நான் வந்ததை மதிக்காம நீ வந்து இப்படி உட்காந்துட்டு இருக்கேன்னு சாபத்தை கொடுக்கிறார். பட் அவர் ஏத்துக்கிறார் பொறுமையா. அவர் வந்து ஆழ்ந்த தவத்துல இருந்தார் கடவுள் மேல. சோ இந்த முதலை ஊஹூன்ற கந்தர்வ அரசன் அப்படி இல்ல, குறும்புத்தனமா வந்து போயிட்டு முனிவரை வந்து சீண்டனான். அவன் வந்து கெட்டவனா கெட்ட செயலை பண்ணியிருந்தா கூட பக்தருடைய சவகாசம் வந்ததால் அவனுக்கு இங்க நன்மை வந்துச்சு. இந்த 2 பாயிண்ட் நமக்கு டேக் ஹோம் மெசேஜா இருக்கணும். அப்புறம் நம்ம என்ன பார்த்தோம்? ஹரே கிருஷ்ணா. திரௌபதியோட வஸ்திராபரணம் பண்ணி நமக்கு தெரியும் இல்லையா? இந்த சூதுக்கு வந்து ஆஹ் சூதாட்டத்தை ஆடுறதுக்கு வந்து பாண்டவர்களை வந்து கூப்பிடுறாரு. யாரு? துரியோதனன் இல்லையா? அவர் சகுனி மாமா சொல்லி கூப்பிடுவார் இல்லையா? யுதிஷ்டனுக்கு வந்து இந்த ஆஹ், விளையாட்டு வந்து ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? சோ அதனால இவர் வந்து என்ன பண்ணுவாரு? கிருஷ்ணர் கூட கேட்காம வந்து விளையாடுவாங்க. பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் வந்து இவங்க தோத்து போயிடுறாங்க. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா மனைவிய வந்து வைக்கிறாங்க இல்ல அந்த அந்த ஆட்டத்துல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா திரௌபதி சொல்றா, வேண்டாம், நான் ஒற்ற துணியில இருக்கேன், என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவங்க எல்லாரும் இழுத்துட்டு போறாங்க. அரசவையில இழுத்துட்டு போனோன்னே அவங்க அங்க இருக்கக்கூடிய பெரியவங்க யாரு? திருதராஷ்டிரா, காந்தாரி எல்லாம் யாரு? மாமனார் மாமியார் முறை தானே? அவங்க கிட்ட எல்லாம் சொல்றாங்க. அப்புறம் அங்க இருக்கக்கூடிய பீஷ்ம பிதாமகா, துரோணாச்சாரியர் எல்லா பெரியவங்க கிட்ட வந்து கேக்குறாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. எல்லாரும் அமைதியா இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க கடைசியில? அங்க இருந்த கணவனும் ஹெல்ப் பண்ணல, உறவினர்களும் ஹெல்ப் பண்ணல, ஆச்சாரியர்களும் ஹெல்ப் பண்ணல. கடைசியா சரணாகதி யார்கிட்ட ஆனாங்க?
கிருஷ்ணர்கிட்ட வந்து அச்சுதா கோவிந்தான்னு சொல்லிட்டு ரெண்டு கையை தூக்கி அவர்கிட்ட வந்து சரணாகதியாராங்க. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா துவாபரத்துல இருக்காரு. அஹ் இது நடக்கிற இடம் வந்து அஸ்தினாபுரம். அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சேலையை கொடுத்து அவங்கள காப்பாத்துனாங்க. ஓகேங்களா? சோ அதனால பக்தர்கள் கடவுள்கிட்ட துயருற்றோர் அவர்கிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சு அவங்களுக்கு வந்து காப்பாத்த வருது கிருஷ்ணர் தான். அப்புறம் வந்து இன்னொரு ஸ்லோகம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சுகோ இந்த பிக்சர்ல பாக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் நின்னுட்டு இருக்கார். மலர்கள் எல்லாம் வச்சுட்டு மலர் மாலை போட்டுட்டு மயில் பில்லி வச்சுட்டு இருக்கிறது தான் கிருஷ்ணர். அதுக்கு பக்கத்துல கொண்டை வச்சுட்டு இருக்கார் பாருங்க, அவர் வந்து வேதவியாசர். ஓகேங்களா? அவங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட மனைவி. ஓகேங்களா? அவங்க வந்து பாத்தீங்கன்னா எத்தனை யூஸ்வலா ஒரு பெண் கர்ப்பமா இருக்குது 9 மாசம். 9 மாசத்துல வந்து குழந்தை வந்து பிறந்துடும் இல்லையா? அதுக்கு அடுத்தது வந்து நார்மலா இருப்பாங்க. ஆனா இந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், பல வருடங்களா அவங்களோட தாய் வயிற்றிலே இருக்குது. ஓகேங்களா? தாய் வயிற்றிலே இருக்கு, பிறக்கவே மாட்டேங்குது. அந்த அம்மாக்கு எத்தனை வருஷம் வந்து கிட்டத்தட்ட 16 or 18 இயர்ஸ் அவங்க வயித்திலே இருக்கிறாங்க. ஓகேங்களா? சோ அந்த பாரத்தை வந்து இறக்கணும் இருக்கிறதுக்கோசம் கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்றார். ஏன்னா அந்த உள்ள இருக்கிறது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் ஒரு சிறந்த பக்தர். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுகதேவ் கோசாமி. அவர் வந்து சொல்றார், நான் இந்த பூ உலகத்துல வந்தேன், எனக்கு பற்றுதல் வந்துடும், நான் அதனால நான் வரமாட்டேன். ஆஹ் ஆஹ் நான் இங்கே இருந்துடுறேன், அங்க வந்தா எனக்கு வந்து மாயை வந்து என்னை பிடிச்சுக்கோ, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு சொல்வார். ஆனா அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து சொல்வார், வேண்டாம், நான் உனக்கு வந்து அஷூரன்ஸ் கொடுக்குறேன், ஆஹ் நீ வான் அப்படின்னு சொல்றார். அவர் சரின்னு சொன்னோடனே அவர் ஒத்துக்கிட்டு வெளியே வரார். வெளியே வந்து குடு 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 குடுன்னு காட்டுக்கு போயிடுவார். ஏன்னா இந்த உலகத்துல இருந்தா பற்றுதல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஓகே. 16 வருஷங்கள் தாயோட வயித்துல இருப்பார். ஓகேங்களா? சோ அப்ப வந்து அவங்களுக்கு யோசிச்சு பாருங்க, அந்த அம்மாக்கு எவ்வளவு அளவுக்கு பாரமா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. அந்த பாரத்தை குறைச்சவரும் அவர்தான். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பிக்சரை நம்ம என்ன பார்க்குறோம், அதே சுகதேவ் கோசாமி ஆ, என்ன பண்றாரு, அப்பா கிட்ட வேதங்களை கத்துக்கிறார். ஓகே, அது ஒரு கதை இருக்கு, அப்போ நம்ம பேசலாம். அவர் வந்து பாத்தீங்கன்னா பரிஷித் மகாராஜா அவருடைய சாபத்தால தனக்கு வந்து மரணம் 7 நாள் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்றாரு, கங்கை கரைக்கு எல்லாத்தையும் திறந்துட்டு எதை பண்ண வாழ்க்கையில சிறந்ததோ அதை வந்து நான் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அங்க போறார். அங்க போனா கடவுள் பாருங்க தூய பக்தருடைய எண்ணத்தை தெரிஞ்சுட்டு அங்க சுகதேவ கோசாமி அனுப்புறாங்க. சோ சுகர் வராருன்னு தெரிஞ்சுட்டு இருக்கிற எல்லா ரிஷிகளும் முனிவர்களும் அந்த சபையில பாத்தீங்கன்னா நாரதர் இருக்காரு, வேதவியாசர் அவங்க அப்பா சொல்லி கொடுத்த வேதவியாசரே இருக்காரு, வேதவியாசருக்கு சொல்லி கொடுத்த நாரத முனிவரும் இருக்காங்க, எல்லாரும் அங்க இருக்காங்க. ஓகேங்களா? சோ சுகர் சொல்றாரு, ஓகே, எல்லாரும் வேதங்களை பாகவதத்தை வந்து கேக்குறாங்க. ஓகேவா? சோ ஞானம் வேணும்னாலும் கடவுள் வந்து கொடுக்கிறார். அப்புறம் வந்து துருவனுடைய ஸ்டோரி நமக்கு தெரியும் இல்லையா? நம்ம அது நாளைக்கு பார்க்கலாம். ஆஹ் அப்புறம் வந்து ஆஹ் சுக்ரீவன் எனக்கு வந்து யாரோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்குது, ஹனுமனுடைய ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்குது இல்லையா? அதனால அவனுக்கு இப்ப செல்வம், தன்னுடைய செல்வத்தையும் மனைவியும் வந்து இழந்துட்டார். இருந்தா அதெல்லாம் வந்து கடவுள் வந்து மீட்டு கொடுத்தார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது உண்மையான ஞானத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ரிஷிகள் வந்து பாத்தீங்கன்னா நைமிஷாரண்யத்தின் வனத்துல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. ஏன்னா ஆஹ் இந்த சுகாதேவ கோசாமி இந்த பாகவதம் சொல்ற இடத்துல சுத சுத கோசாமி இருக்கிறார். சோ சுத்தர் வராரு. அவர்கிட்ட இந்த கேள்விகள் வந்து கேக்குறாங்க. சௌனக ரிஷி வந்து கேக்குறாரு. இந்த நைமிஷாரண்யத்துல பல ஆயிரக்கணக்கான ரிஷிகளுக்கு வந்து தலைமை யார் தாங்கிறதுன்னு சௌனக ரிஷி. சௌனக ரிஷி வந்து கேள்விகளை கேட்கிறாரு, சுத கோசாமி வந்து பதில்களை கேட்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மனிதர்கள் நல்லா இருக்கணும்ன்றதுக்கோசம் 1000 வருஷங்களாக வந்து யக்னங்கள் பண்றாங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த ரிஷிகள் ஞானிகள்லாம் வந்து பக்தர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஜீவராசிகளுடைய நலம் விரும்பி. ஓகேங்களா? சோ நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து கடவுள் வந்து கொடுக்குறார்.
துயரமா இருக்கட்டும், செல்வமா இருக்கட்டும், இல்லையா? இந்த பிக்சர்ல நமக்கு வந்து செல்வம் வேணும்னு கேட்கறது வந்து துருவா. எங்க அப்பாவுடைய நான் ஒரு எனக்கு வந்து நிறைய சொத்து அரசு வேணும்னு சொல்லிட்டு கேட்கிறார். அந்த அரசவையும் கொடுக்குறார். இந்த நாட்டை ஆள்றதுக்கு அரசனாவும் ஆக்குறாரு. தனியா ஒரு துருவ நட்சத்திரம் கொடுக்குறார். ஓகேவா? உனக்கு கஷ்டம் இருக்கா? காசு வேணுமா? உண்மையான ஞானம் வேணுமா? எல்லாத்துக்கும் யார்கிட்ட போ? கடவுள்கிட்ட போ. இல்லையா? அதுதான் வந்து நம்ம இங்க இந்த ஸ்லோகத்துல சதுர்விதா பஜந்தே மாம். 4 பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர். துயருற்றோருக்கு யார் உதாரணம்? கஜேந்திரன், திரௌபதி, இல்லையா? ஈவன் வேதவியாசருடைய மனைவி, இல்லையா? அவங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செல்வத்தை வேண்டுவோர். அதாவது துருவ மகாராஜா எனக்கு அரசாங்கம் வேணும்னு போறார், இல்லையா? எங்க அப்பாவோட பெருசா, என் தாத்தாவோட பெருசா வேணும்னு போறார். அப்புறம் வந்து கேள்வியுடையோர், இந்த சவுனுக்கு கேள்வி உடையோர். அப்புறம் வந்து உண்மையான பூரணத்தை அறிவை தேடுபவர். அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சுத்த கோஸ்வாமிகள், இல்லையா? கேள்வி உடையார். பரிசுத் மகாராஜாக்கு கேள்வி இருந்துச்சு, இல்லையா? நைமிஷாரண்ய ரிஷிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பரிபூரணத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இந்த சுகருக்கும் சரி, அஹ், சுக சுகர் மூலியமா இவங்களுக்கு வந்து பதில் கிடைக்குது, இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆ. சோ பல பல ஜென்மங்கள் எடுத்த பிறகு உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கு காரணமான எல்லாமாகவும் என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ பக்தின்றது வந்து நம்ம ஒரு ஜென்மத்திலே வந்துடுது இல்ல, பல பல ஜென்மங்கள் எடுத்து நமக்கு பக்தி வருதுன்றதுனால புரிஞ்சுக்கணும். அப்படியாப்பட்டவன் கூட வந்து பாத்தீங்கன்னா துர்லபம் ச மகாத்மா சுதுர்லபக அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அடுத்த ஸ்லோகம். அடுத்த ஸ்லோகம் படிங்க. 20, 21 படிங்க மாதாஜி. बहूनां जन्मनामन्ते ज्ञानवान् ज्ञानवान् मां प्रबध्यते वासुदेव सर्वं सुखी महात्मा सुदुर्लभः यो यो माम् अनुकामे कामे तस्मै धृतज्ञान प्रपद्यन्तेन देवताः तं तं नियममास्थाय प्रकृत्या नियतात्मय यो यो यत्यन्तनु भक्तः श्रद्धया चितुम् इच्छति तस्य तस्याचलं श्रद्धा तामेव विदधाम्यहम् हरे कृष्ण ஸோ ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ ஜட ஆசையினால சில பேருக்கு வந்து அறிவை வந்து இழந்துடுறாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆசையை வந்து நிறைவேற்றிக்கணுன்றதுக்கோசம் என்ன பண்றாங்க, தேவர்களை வந்து வழிபாடு பண்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த பிக்சர்ல பார்க்கலாம். நம்ம கீழே இருந்து மேலே பாருங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து மரத்தை வந்து வழிபடுறாங்க. சில பேர் சுடுகாட்டுக்கு போயிட்டு வழிபடுறாங்க, இல்லையா? இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தன்னுடைய பிரார்த்தனை வந்து இமிடியேட்டா வந்து நிறைவேற்றணுன்றதுக்கோசம் அப்படி பண்றாங்க. இன்னும் கொஞ்சம் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மனுஷனையே வழிபடுறாங்க. மேல இருக்க நடுவுல இருக்க பிக்சர்ல தெரியுதா? அதுக்கு மேல இருக்கிற பாத்தீங்கன்னா சில பேரு தேவர்கள், அதாவது பிரம்மா, சிவன், அவங்க எல்லாம் வந்து கடவுளால படைக்கப்பட்டவங்க தான், இல்லைங்களா? சோ அவங்கள வழிபடுறாங்க. இவங்களெல்லாம் வழிபட்டு என்ன ஆகும்? சீக்கிரமா வந்து சாங்ஷன் கிடைக்கும், அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறும்னு சொல்லிட்டு, இல்லையா? ஆனா எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன், தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்காக அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஏன்னா அவர் தான் எல்லாருடைய இருதயத்துல பரமாத்மாவா இருக்கிறாரு. அந்த எண்ணத்தை சில பேர் என்ன நினைப்பாங்க, எனக்கு வந்து கணேசனை வழிபட்ட நல்லது நடக்குதுன்னு நினைப்பாங்க. அந்த கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்பிக்கை கூட வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படுத்தி கொடுக்கறது வந்து அவர்தான். ஓகேங்களா? சோ அதனால ஆஹ் சிறுவ தேவ வழிபாடு வந்து சொல்லியிருக்காங்க. பட் வந்து அது வந்து ரெக்கமெண்ட் பண்ணல. ஓகேங்களா? சோ நம்ம ஆசையை வந்து நிறைவேற்றுறதுக்கோசம் சிறு தேவர்களை வழிபடலாம். அந்த அவர் கூட அந்த வரத்தை வந்து கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து எனக்கு வேலையில ப்ரமோஷன் கிடைக்கணும்னு ஒருத்தன் வந்து கடவுளை வேண்டான்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு அதை நடக்க வைக்கிறதுக்கு கூட யாரு பர்மிஷன் கொடுக்கணும்? அந்த தேவர்களுக்கும் யாரை நம்பியிருக்காங்க? பரமபுருஷ பகவானை தான் நம்பியிருக்காங்க. மனுஷனுக்கும் இந்த தேவர்களுக்கு என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சக்தி இருக்கு, இந்த மனிதனுக்கு சக்தி இல்லை. ஓகேங்களா? அதாவது நம்ம நம்ம தேசத்தை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ரோட் டிபார்ட்மெண்ட், டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட், வாட்டர் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, இல்லையா? அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஹெட் இருப்பாங்க. அது மாதிரி தான் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேவர்களுக்கு ஒவ்வொரு வேலையை கொடுத்து வச்சிருக்காரு.
இந்திரன் வந்து சந்திரன் வருணன் சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுத்து வச்சிருக்காங்க, தலைமை பொறுப்பை கொடுத்து வச்சிருக்காங்க. ஓகேவா? ஈவன் இந்த பிரம்மா போஸ்ட் கூட பாத்தீங்கன்னா மாறிட்டே இருக்கும். ஓகேவா? தகுதியான மனிதர்கள் வந்து இருந்தாங்க, கிடைச்சாங்கன்னா அவங்க தான் அந்த போஸ்ட்ல உட்காருவாங்க. இல்லைன்னா கடவுளே அந்த போஸ்ட்ல உட்காந்துட்டு எல்லா வேலையும் செய்வார். ஓகேங்களா? ஸோ இந்த தேவர்களுடைய தகுதிகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். கடவுள் தான் வந்து அவங்களுக்கே கொடுக்குறாங்க, அவங்க தான் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம இப்போ யோசிக்கணும் யாரை நம்ம வழிபடணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஈவன் பிரம்மா கூட ஒரு பிரச்சனைன்னா யார்கிட்ட போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஹ் கடல்கிட்ட தான் போறாங்க. அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. பூமி தாய் வந்து பாத்தீங்கன்னா அக்கிரமக்காரர்களால பாரம் அதிகமாகி தன்னால தாங்க முடியலன்னு சொல்லிட்டு பிரம்மா கிட்ட போறாங்க. பிரம்மா என்ன பண்றாரு? நேரடியா தீர்வு கொடுக்கல. அவர் வந்து பார்க்கடல்ல பள்ளி இருந்தக்கூடிய பகவான் கிட்ட போயிட்டு விண்ணப்பிக்கிறார். அவர்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்றார். பிரார்த்தனை பண்ண பிறகு அவர் வந்து அவர்கிட்ட பேசுவார். எப்படி பேசுவாருன்னா, ஒண்ணு நேரடியா காட்சி கொடுப்பாரு, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவர் வந்து வார்த்தைகள் மூலமா வந்து சொல்வார். அப்படி வந்து தீர்வு கொட்டுறவர் தான் அவர். சொல்லி அனுப்புறாரு, நான் அதே சீக்கிரமா வருவேன், துவாபரயுகத்துல கிருஷ்ணரா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புறார். ஓகேங்களா? அதுதான் நம்ம இந்த பிக்சர்ல பார்க்கலாம். ஓகே, இந்த பிக்சர்ல பாருங்க, எல்லா தேவர்களும் அவர்கிட்ட போயிட்டு வழிபடுறாங்க. ஏன்? பிரம்ம சிவன் எல்லாரும் போயிட்டு மகாவிஷ்ணு கிட்ட வழிபடுறாங்க இல்லையா? அது மாதிரி நமக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு பிரச்சனை என்னன்னா அவர்கிட்ட தான் போகணும். சோ என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றார்கள். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். அவர் என்ன சொல்றாரு? சிற்றறிவு கொண்டதுனால வந்து பாத்தீங்கன்னா என்ன வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஜோதி வடிவத்துல இருந்தேன், இப்பதான் எனக்கு உருவம் வந்துச்சுன்னு நினைக்கிறாங்க. பட் அது வந்து தவறு. ஏன்னா அவர் எல்லாமா தான் இருக்காரு. அவருடைய உடலுடைய தேகத்தினுடைய வெளிச்சம் தான் பிரம்ம ஜோதி, பிரம்மன் சொல்றோம் இல்லையா? அஹ் ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, கொஞ்சம் பேர், எப்படி நம்ம ஒரு உதாரணம் பார்த்தோம் இல்லையா செகண்ட் சாப்டர்ல, அதாவது சூரியன் சூரிய கதிர்கள் சொல்லிட்டு அறிவில்லாதவர்கள் வந்து கிருஷ்ணரை தவறா புரிஞ்சிருக்காங்க. அவங்க அப்படியாப்பட்டவங்க வந்து என்ன பண்ணணும்? பக்தி பண்ணி பரம இயற்கையுடைய அசலான நிலையை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அப்புறம் சிற்றறியுடையோருக்கும் முட்டார்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். அவர் என்ன சொல்றாரு? என் முட்டாள்களுக்கெல்லாம் வந்து அவரை வந்து காமிக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து காமிச்சாலும் அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. அதனால அவர் வந்து தன்னை வந்து யோகமாயா சக்தியால கவர் பண்ணி வச்சிருப்பார். ஓகே, எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை அவர்கள் அறிவதில்லை. ஓகே, அவங்க ஏற்கனவே முட்டாளு, அறிவில்லை. அவங்களுக்கு சொன்னாலும் புத்தி சில பேர் நம்ம பார்க்குறோம் இல்லையா, சொன்னாலும் புத்தி வராது, கேட்டாலும் புத்தி வராது, பட்டாலும் புத்தி வராது. அப்படியாப்பட்டவர்களுக்கு வந்து நான் வந்து என்ன மறைச்சிப்பேன்னு சொல்றார். ஓகேவா? ஏன்னா அவர் வந்து நித்தியமானவர், அழிவற்றவர், பிறப்பற்றவர் இல்லையா? ஆஹ் ஆஹ் அவரை வந்து இவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. மூன்று காலங்களையும் அறிந்தவர் அவர்தான் இல்லையா? மூன்று காலங்களை அறிஞ்சிட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கெல்லாம் வந்து நேத்து என்ன நம்ம சாப்பிட்டோன்றது கூட நிறைய நேரம் மறந்துடுறோம் இல்லையா? நம்மளோட ஞாபக சக்தி அப்படி. ஆனா பகவான் அப்படி இல்லை. எல்லா காலங்களிலும் எல்லா யுகங்களிலும் நடந்ததை வந்து ஞாபகம் வச்சிருக்காரு. யோசிச்சு பாருங்க, விவசாயனுக்கு வந்து 120 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன பகவத்கீதைய 5000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து சொல்லி கொடுக்குறாருன்னா அப்ப எவ்வளவு அளவுக்கு ஞாபக சக்தி இருக்கும் இல்லையா? ஸோ அவர் வந்து எல்லார பத்தியும் தெரிஞ்சிருக்காரு. பட் எல்லா ஜீவராசிகளும் அவரை பத்தி தெரிஞ்சுக்கல. மாதாஜி, 25ல இருந்து படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 22ல இருந்தா 25 மாதாஜி. 25. 25. ஓகே. नागं प्रकाश सर्वस्य योगं योगमाया समावृतः मूढोऽयं नाभिजानाति लोको मामजम् अजम् अव्ययम् वेदाहं समतीतानि वर्तमानानि चार्जुन भविष्यानि च भूतानि मां तु वेद न कश्चन. அடுத்ததும் படிச்சிருங்க 27.
சோ பௌதீக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களையும் ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும் சொல்றார். சோ பரமபுருஷர் இல்லையா, பௌதீக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாத்தையும் ஆள்பவன் தான் கிருஷ்ணன்றதை யார் தெரிஞ்சுக்கிறானோ இல்லையா, அவன் மரண சமயத்துல கூட பாத்தீங்கன்னா என்னை புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்றார் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. சோ கடவுளை வந்து இப்பதான் சாதி தெரிஞ்சுக்க முடியும். சாதி பூதாதி தைவம் மாம் சாதி யஜ்ஞம் ச ஏ விதுः பிரயாண காலேபி ச மாம் தே விதுர்யுக்த சேதசः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ யார் ஒருத்தர் இந்த கிருஷ்ண உணர்வோடு இருக்கானோ அவன் என்னைக்கும் தன்னுடைய பாதையில இருந்து அவன் நழுவாம இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா. இதுக்கு இம்பார்ட்டன்ட் நம்ம பக்தி பண்ணணும், பக்தர்களுடைய சகவாசம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது மாதிரி பண்ண பண்ண படிப்படியா கிராஜுவலா நம்மளும் வந்து பக்தியில வந்து முன்னேற முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. அஹ் திருட விருத்தகா திருட விருத்தகா, அந்த நம்பிக்கையோட நம்ம கடவுள் மேல பக்தி பண்ணணும் இல்லையா. ஸோ நம்ம இன்னைக்கு இதை தான் பார்த்துக்கோம் இல்லையா. ஸோ என்னென்ன பார்த்தோம், மெயினாக 4 விதமான மனிதர்கள் வந்து அவங்க ஏற்றுப்பாங்க, 4 விதமான மனிதர்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருணையானவர்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா. தேவதேவர்கள் வழிபாடு வேணுமா வேண்டாமான்றதை நம்ம டெசிஷன் எடுத்துக்கணும். அவங்களுக்கு பலம் கொடுக்கறது கூட கடவுள்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அஹ், நம்ம பக்தி பண்ணணும் இல்லையா. கிருஷ்ண உணர்வுல இருக்கவங்க என்னைக்குமே வந்து நழுவாம இருப்பாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கோசமாவது நம்ம இந்த பாதையை நம்ம எடுத்துக்கணும் இல்லைங்களா. ஸோ உங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அன்- अनंत कोटि वैष्णव वृंद की जय. नमाचार्य हरिदास ठाकुर की जय. की जगत गुरु जय श्रील प्रभुपाद की जय. की जय श्रीमद् भगवत गीता की गीता की जय. जय हरे कृष्ण महामंत्र की जय. की जय. All glories to assembled devotees. Hare Krishna. All हरे glories to कृष्ण. Guru and Gauranga. Nitai Gaura Premanande. Hari Hari Bol. Hare हरे हरे Krishna. बोल. हरे कृष्ण माता जी. நாளைக்கு நம்ம பார்க்கலாம் அடுத்த அத்தியாயத்துல. நன்றி. ஹரே கிருஷ்ணா.